Hi, welcomes to MAHATHI'S kitchen. இன்னைக்கு நம்ம சளி இருமலை சரி பண்ற கஷாயம் எப்படி வைக்கணும்ன்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட் என்னன்னு பார்க்கலாமா? ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கற்பூரவள்ளி அல்லது ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது சளியை ரொம்பவே நல்லாவே சரி பண்றது. இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும் இந்த இலை. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை எடுத்துக்கோங்க. இதுல முள்ளு இருக்கும். ஸோ கிளீன் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. தூதுவளை இருமலுக்கு நல்லது. அப்புறமா நம்ம துளசி எடுக்க போறோம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது சளி இருமல் ரெண்டையுமே சரி பண்ணும். இந்த கஷாயம் ஒரு 3 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு கொடுங்க. 3 வயசுக்கு உள்ள குழந்தைங்கன்னா நீங்க 2 கற்பூரவள்ளி இலையும் கொஞ்சமா சால்ட்டும் சேர்த்து கசக்கி அந்த சாறை எடுத்து கொடுத்தாலே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. 2 வயசு வரைக்கும் நீங்க கண்டிப்பா அந்த இலையோட சாறை மட்டும் கொடுத்தாலே போதும். அப்புறமா கொஞ்சம் ஒரு 100 பனங்கற்கண்டு எடுத்து வச்சுக்கிறோம். நீங்க தேவையான அளவு நீங்க அதிகமா கூட இனிப்பு வேணா அதிகமா சேர்த்துக்கலாம். அப்புறம் சித்தரத்தை, இது ரொம்பவே இருமல் சளி இது ரெண்டுக்குமே ரொம்ப நல்லது. இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஒரு பெரிய சைஸ் குச்சி அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டா முணுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 15 நம்பர் அளவுக்கு நம்ம இதுல மிளகு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். இப்போ மிளகை நல்லா முணுக்கிக்கிறோம். நல்லா நுணுக்கி வச்சுட்டு இதுல சித்தரத்தைய லைட்டா முணுக்கிக்கோங்க. இது அவ்வளவா பவுடர் ஆகாது. ஸோ ஓரளவுக்கு தான் இருக்கும். இப்போ எடுத்து வச்ச இலைகள் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்துல போட போறோம். தூதுவளை இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா இதுல நம்ம மிளகு சித்தரத்தையெல்லாம் போட்டுக்கிறோம். இப்போ இதுல நீங்க சுவைக்காக பனங்கற்கண்ட இனிப்புக்காக நம்ம இதுல சேர்க்க போறோம். 100 பனங்கற்கண்டு இப்ப நான் சேர்க்கிறேன். நீங்க இனிப்பு டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்க எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பனங்கற்கண்டு போன்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. அதனால நீங்க உங்களுக்கு தேவையான இனிப்பு அளவுக்கு நீங்க பனங்கற்கண்டு அதிகமா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதுல ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணிய சேர்க்க போறோம். ஏன்னா இந்த கஷாயம் நல்லா வேகணும். வெந்தாதான் அதுல உள்ள இலைகள்ல உள்ள அந்த மருந்து நம்ம தண்ணியில மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல கஷாயம் கிடைக்கும். ஸோ ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இலைய நல்லா மேஷ் ஆகணும். நம்ம கையில எடுத்து நசுக்கி பார்த்தா மேஷ் ஆகுற அளவுக்கு அது வெந்திருக்கணும். ஒரு 1 லிட்டர் தண்ணி 300 ml வர்ற அளவுக்கு நீங்க நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சாதான் நமக்கு ஒரு நல்ல கஷாயம் கிடைக்கும். ஸோ அதுவும் இல்லாம நம்ம சித்திரத்தை வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனாலதான் நம்ம ஒரு 1 லிட்டர் தண்ணிய 300 ml ஆகுற வரைக்கும் நல்லா வேக விடணும். சித்திரத்தை வேகிறதுக்கு டைம் நல்லா எடுத்துக்கும். ஸோ இதுல சித்திரத்தை சேர்த்திருக்கிறதுனால உங்களுக்கு இருமல் சளிக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி இந்த இலைய பாருங்க. இப்ப எடுத்து நசுக்கினா கையில நசுங்கிரும். இப்ப இது 300 ml வந்துருச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆகும் 300 ml ஆகுறதுக்கு. நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க வச்சிருங்க. இப்ப நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. லைட்டா சூடோடைய நீங்க ஒரு 3 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க. இது இருமல் சளிக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கு அப்படிதான் யூஸ் ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்க போடுற வீடியோவை உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இது உங்கள் மகத்தீஸ் கிச்சன். தேங்க்யூ.